வேளச்சேரியை பொறுத்தவரை கரண்ட் கட் ஆகல, தண்ணி எதுவும் எங்கேயும் நிக்கல. கார்பரேஷன்லாம் ஓகே, நைஸா நல்லா தான் பண்றாங்க. போன வருஷம் இதோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, இந்த வருஷம் அந்த அளவுக்கு இல்லை. இந்த ஏரியாவில் அங்கே தான் ஒரு மரம் சாஞ்சு போச்சு, நைட்டு ஊந்துக்குது, காலையில் எடுத்துட்டாங்க. எங்கேயும் தண்ணிலாம் நிற்கலாமா, எல்லாம் போய்கிட்டு தாம்மா இருக்கு. எங்கள் இந்த விஜயநகர்லாம் போட்டு விடுவாங்க, அங்கெல்லாம் கூட தண்ணி நிற்கலாமா. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பரவாயில்ல, தண்ணி ஒரு ஆள் எடுத்து விடுறாங்க. அப்போல்லாம் தண்ணி நல்லா ஓவராக இது பண்ணியிருந்தேன். இப்போ எல்லாம் காவெல்லாம் வெட்டி கிளியராக பண்ணி கொஞ்சம் தண்ணி நிற்காத அளவுக்கு கிளியராக இடம் தண்ணியாக இருக்கும். இந்த வருஷம் தான் தண்ணி இல்லை. போன டைம் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் செஞ்சாங்க. ஆனால் எப்போ பார்க்குறப்ப போனால் அப்பப்போ செய்யும் போது அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று புயல் அடிச்சதே, நேற்று இப்போ அரை மணி நேரத்தில் எடுத்துட்டாங்க. க்ளீன் ஆகிடும், தண்ணியில் போட்டு தண்ணி நிற்காதுப்பா. இந்த தெருவில் தான் ராஜலட்சுமி நகரில் தான் மரம் வீழ்ந்தது, உடனே வெட்டி எடுத்துட்டாங்க எல்லாமே. காலையில் நைட்டு 10 மணிக்கு கரண்ட்டு கட் ஆகிடுச்சு, அப்போ வீழ்ந்தது. உடனே எல்லாம் வந்து 6 மணிக்கெலாம் வந்து எல்லாம் உடனே எடுத்துட்டாங்க. பண்ணியிருக்கா, தூய்மை பண்ணியிருக்காங்க, க்ளீன் பண்ணியிருக்காங்க, தண்ணி போகிறதுக்கு. கடையே போட முடியாது, இந்த வீடு டேப்பில் அடிச்சு போயிடுமா, போட்டு கடை போட்டுன்னு வியாபாரம் பண்ணுறோம். நல்லதுமா, இது நல்ல இதுதாம்மா, அரசியல் நல்லா பண்ணுறாங்க, தப்பு இல்லை. ஃபர்ஸ்ட்லாம் இந்த ஸ்கூல் வரைக்கும் நிற்கும் தண்ணி, வரவே முடியாது. எப்பயுமே செக் போஸ்ட் மழை பெஞ்சா அந்த சைடு வர முடியாதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிப்போம் நாங்களே. இப்போ பரவாயில்ல, எங்கேயுமே தண்ணிலாம் இல்லை. போன வாட்டி எதுவும் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணாலையும் நம்ம பொதுமக்களுக்கு அவ்வளோ இடையூறாக இருந்து, இந்த வாட்டி எல்லாமே குயிக்காக வந்து அவங்களே பொறுப்பில் இருக்கலையும் நேரில் வந்து சைட்லாம் விசிட் பண்ணிட்டு எல்லாம் உடனே கிளியர் பண்ணுறாங்க. போட்டே போட்டிருக்காங்க இங்கே, போட்டு இங்கே வந்து நிற்கும், உள்ளார இருக்கிறவங்களாம் இங்கிட்டு வந்து ஏறுவாங்க, இறங்குவாங்க. இந்த வருஷம்தான் மழை கிடையாது. அப்போ தண்ணி நிற்காம அப்படி அப்படியே போய்கிட்டே இருக்குது. இந்த வருஷம் மெயின் இந்த காவாயை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த காவா தண்ணி அடிக்கடிக்கு வாங்கிட்டே இருந்தது, அதனால் பிரச்சனை கிடையாது. அதுக்கு முன்னாக்கா அடைச்சிட்டு அப்படி அப்படியே தண்ணி நிற்கும், தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல். நிறைய காவாலாம் எடுத்துருக்காங்க. இருந்தாலும் அது மழை அவ்வளோவா இல்லாதனால எவ்வளோ காவாட்டாலும் இங்கே தண்ணியாக தான் இருக்கும். உள்ளெல்லாம் போட்டு விட்டுருவாங்க, உடனே உள்ளார ராம்நகர் அப்படிலாம் போட்டு போடுவாங்க. கரண்ட்டு நைட்டு மட்டும்தான் இல்லை, அது தற்சமயத்துக்கு ஆஃப் பண்ணி வைக்கிறேன் அப்படின்ற பேரில் ஆஃப் பண்ணி வச்சாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி இப்போலாம் கரண்ட் இருக்குது. ஏன்னா எங்கள் ஏரியாவில் இருந்து மசூதிகள்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கும். இப்போ அந்த தண்ணிலாம் கிடையாது, பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு ஓடினு. அப்போல்லாம் தண்ணி நின்றுங்க வந்ததுமா, நிறைய நின்றுங்க வந்து நடக்க முடியாது, வண்டிங்க போகாது ரோட்டில், அங்கே அந்த பள்ளத்தில் நின்றுடும் வண்டி. அதுக்கு முன்னெல்லாம் இப்போ இந்த வாட்டி நல்லா தண்ணி போகிறதுக்கு வாட்டங்காட்டி விட்டாங்க, ஜனமெல்லாம் நடக்க போக வர நல்லா வசதியாக இருக்குது. இப்போ இருக்கிற கவர்மெண்ட் ஓரளவுக்கு பண்ணுறாங்க. பரவாயில்ல. இப்போ அந்த அளவுக்கு தண்ணி எங்கேயும் நிற்கல. தண்ணி நின்னாலும் அந்த மழை பெய்கிற டைமில் தான் நிற்கிற தவிர மற்ற நேரத்தில் எதுவுமே நிற்கல. பாதிப்பு இருந்தால் தான் நம்மளுக்கு சொல்ல முடியும், பாதிப்பு அந்த அளவுக்கு இல்லை. அதுக்கு அந்த மாதிரி நம்மளுக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க கவர்மெண்ட். மர உலகத்தில் அப்பப்போ உள்ள மரத்தை அப்போ வெட்டிட்டு இருக்காங்க. இது என்ன ரெடியாக வந்து முன்னாடி வந்ததுக்கப்புறம் செய்கிற வேலையெல்லாம் இப்போ வந்து கூட ரெடியாக பாஸ்டாகவே பண்ணிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நல்லா பண்ணுறாங்க. Yeah, they seem to have done a slightly better job, definitely, no doubt on that. People in a very positive manner. காவா போகிறது இப்போ தண்ணி நிற்கிற தண்ணி பூரா காவா வழியாக போயிட்டு ரோட்டில் அதிகமாக தண்ணி நிற்க தேங்கிறது வந்து குறைஞ்சிருக்கு. முந்தைய விட இப்போ நிறைய தண்ணி விஷயங்கள் வந்து தண்ணி ரோட்டில் நிற்கிறதுல அது குறைஞ்சிருக்கு. கரண்ட் சில ஏரியாவுக்கு பொறுத்த மாதிரி பார்த்தா ஒரு ஏரியாவில் வந்து பவர் கட் பண்ணி வச்சிருக்காங்க, லைன் இருந்ததெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது. மற்றபடியெல்லாம் மற்ற ஏரியாலாம் கரண்ட் இருந்து தான் இருக்குது. After they made everything underground, there is hardly any problem, at least the place where I live, which is 6 Main Road, Vijayanagar. There is no issue at all. I'm not sure whether because of the government change, but yes, there is definitely an improvement because a lot of work has been taken place.